வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு அமேசிங் ஆர்சி டாய்ஸ். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம சேனலோட வெரி ஸ்பெஷல் வீடியோ. ஏன்னா நம்ம வந்து பெஸ்ட் சப்ஸ்கிரைபர் ஆஃப் தி மந்த் சொல்லிட்டு 2 பேர்த்த நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ டேரெக்டாக சூஸ் பண்ண போகிறோம், எந்த குழுக்கள் முறை எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம கிவ்அவே எல்லா வீடியோஸ்லேயுமே வந்து நம்ம காமனாக எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணுவோம். புதுசாக யார் வந்தாலுமே, நியூவாக வந்து யார் வந்தாலுமே அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுறத, கமெண்ட் பண்ணுறது, அண்ட் ஸ்டார்டிங்லேருந்து வரவங்க எல்லாருமே அந்த லிஸ்ட்டில் இருப்பாங்க. ஸோ ஆனால் நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்ல. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, அண்ட் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கிறாங்க, நாங்களும் பார்க்குறோம். ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து பெஸ்ட் சப்ஸ்கிரைபர் ஆஃப் தி மந்த் சொல்லிட்டு டேரெக்டாக ஒரு 2 பேர்த்த நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க 2 பேர்த்தையுமே சூஸ் பண்ணியாச்சு. இங்கே லிஸ்ட்டு இருக்குது. ஸோ நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன் அதை உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சிடுறேன். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க நிறைய பேர். வேறு ஒன்றும் இல்லைங்க, அதாவது வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் ஆர்சி கார், க்யூட்டான கார். ஸோ நமக்கு வந்து நம்ம சேனலில் மோஸ்ட்லி ஆர்சி கார் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானது. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலான, எனக்கு அண்டு வேர்ல்டுக்கே ஸ்பெஷலான ஒரு காரை கொடுக்கணுன்றது தான் என்னோடய எண்ணமாக இருந்துச்சு. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வந்து அழகாக க்யூட்டாக 2 கார் நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு, வந்தாச்சு. செம்மையாக இருக்குல்ல. ஸோ இது வந்து ஒரு ஜீப்ரா ஒரு ஸ்டைலில் இருக்குது. இந்த டாய் வந்து இந்த காரோட ஸ்டைலு செம்மையாக இருக்குது அண்ட் புதுசாக இருக்குது, பிரிக்கலை. ஸோ இதை அப்படியே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் பிரித்து நீங்கள் அன்பாக்சிங் பண்ணி நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து அதை எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அதை நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு நம்ம காட்டலாம். ஸோ அவங்களும் பார்த்து ஹாப்பியாக இருப்பாங்க. அவ்வளோதான். ஸோ இன்னொரு அடுத்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கார், ப்ளூ கலரில். அண்ட் இதுக்குரிய ஸ்டைலும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப ஆன்லைனில் வந்து சில இது அன்அவைலபிளாக போயிடும், சில இது வந்து ரிவ்யூ நல்லா இருக்காது. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணது வந்து பெஸ்ட் ரிவ்யூ அண்டு நல்ல கலர் மாடல் ஸ்டைலாக இருக்கிறதா நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். இது ப்ளூ கலர் அண்ட் இதுக்குரிய ஸ்டைல்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன் நான். ஸோ இந்த கார் தான் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 2 பேர்த்துக்கு ஸோ லிஸ்டிங் ரெடியாக இருக்குது. ஸோ இதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அவங்க 2 பேர்த்துக்குமே என்னுடைய மனதார வாழ்த்துக்கள். ஸோ அவ்வளோதான். அண்டு நிறைய பேர் இருக்க மாட்டீங்க. ஸோ சாரி, நம்ம வந்து ரெகுலராக நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம 2 பேர்த்துக்கு நம்ம கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் லிஸ்ட்டில் இருந்தாங்க, அதில் இன்னும் பெஸ்ட்டாக 2 பேர்த்த நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே இவங்க 2 பேர்த்துக்குமே கங்க்ராச்சுலேட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் இப்போ அந்த 2 பேர் யாருன்றதை நம்ம காட்ட போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு 2 சீட் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இவங்க 2 பேர் தான். என்ன தெரியலன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், திருப்பி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு யாருன்னு திருப்பி இப்போ காமிச்சிடலாமா? ஸோ லெஃப்டாக ரைட்டாக 2, லெஃப்ட்டு ரைட்டு எதை நம்ம வந்து திருப்பி காட்டலாம்? ஃபஸ்ட்டு இதை காட்டிடுவோமா? வேணாம், இதை காட்டுவோம். ஓகே, தெரியுதாங்க யாருன்ட்டு? தெரியும் நம்புகிறேன். ஸோ விஷ்ணு, என்னுடைய மனதார வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் தான் வந்து பெஸ்ட் சப்ஸ்கிரைபர் ஆஃப் தி மந்த்துன்னு சொல்லிட்டு நம்ம கிவ்அவே அமேசிங் ஆர்சி டாய்ஸோட ஃபர்ஸ்ட் கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. செம்ம. ஸோ உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ விஷ்ணு, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஒரு கார் வின் பண்ணியிருக்கீங்க. ஓகே, செகண்ட் யாருன்னு பார்த்துடலாமா? ஓகே தெரியுதா யாருன்ட்டு? இது ஜூம் பண்ணி காமிச்சிடலாம். இதை யாருன்னு படிச்சிடலாமா? தமிழ் கிரியேட்டிவ் ஐடியாஸ், நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் என்னோடய மனசார வாழ்த்துக்கள். ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப அழகாக வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து அதில் உங்களுக்கு என்ன தோணுது அதை ஜென்யூனாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி அண்டு நீங்கள் மற்றவங்களோட கமெண்ட்டுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் உங்கள் 2 பேர்த்தையுமே நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த சேனல் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்து சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து கமெண்ட் போடுறது அண்ட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஸோ அகெயின் நான் 2 பேர்த்தையுமே நான் சொல்லிடுறேன். விஷ்ணு அண்டு தமிழ் கிரியேட்டிவ் ஐடியாஸ், நீங்கள் 2 பேர் தான் செலக்ட் ஆகிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அண்டு வியூவர்ஸ், நீங்களும் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ விடாமல் ட்ரை பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவு நான் எல்லாத்தையுமே எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி தான் எடுக்க முடியுன்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வீடியோஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வருவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வராங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து கிவ்அவே அதிகமாக நம்ம கொடுப்போம். ஸோ அண்ட் கிவ்அவே நாங்கள் கொடுக்குறதுல ரொம்ப ஹாப்பி. அண்டு குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வந்து அதிகமாக வந்து ரீச் ஆகணும், அது ரொம்ப எங்களோட ஒரு குறிக்கோள். அண்டு டாய்ஸ் விளையாட ஆரம்பிக்கணும். மொபைல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மொபைல் கேமிங் எல்லாம் ரொம்ப வந்து மொபைல் கேமிங் போயிடுச்சு. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சி முடிஞ்ச அளவு
அஃபோர்ட் பண்ண முடிஞ்ச அளவு உங்களோட டாய்ஸ்லாம் வந்து நீங்கள் வாங்கி விளையாண்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அண்ட் உங்களுக்கும் நல்லது. ஸோ அதை வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து பரப்புங்க. ஸோ உங்களால் கண்டிப்பாக முடியும். அண்டு அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம வந்து கிவ்அவே வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் இவங்க 2 பேர்த்துக்குமே கொடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். அகைன் நான் 2 பேர்த்தையும் காமிச்சிடுறேன். தமிழ் கிரியேட்டிவ் ஐடியாஸ், விஷ்ணு, நீங்கள் 2 பேர் தான் வின்னர். 2 பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது ஆர்சி டாய் இல்லைனா ஒரு டாயோடு உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் இட்ஸ் பீட்டர். பீஸ்.